ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீதமான சாதத்தில் எப்படி ஒரு பக்கோடா சிம்பிளாக ஒரு பக்கோடா செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஒரு அரை கப் சாதம் எனக்கு மீந்து போயிருந்துச்சு. அதை நான் ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டேன். அதை இந்த மாதிரி நான் மிக்சியில் ஒரு ஓட்டி மசிச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இது கூடவே சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை நான் அது கூட சேர்த்துக்க போகிறேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் நான் பெரிய வெங்காயம், சீரகம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். நான் கடலை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கணும். நான் இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து நான் அதை பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் இந்த மாதிரி எண்ணெய் சூடானதும் பக்கோடா இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு எடுத்திருக்கேன். இது ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் தான். ஈவினிங் டைமில் இப்போ சாதம் என்னைக்காவது மீதம் இருந்து போச்சு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், பக்கோடா ரெடி ஆகிடுச்சி. ட்ரை பண்ண எல்லாருக்குமே ரொம்பவே தேங்க்ஸ். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா